ஹே ஃபேம் வெல்கம் பேக் டு சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கையில் Husqvarna வந்து Vitpilen. ஸோ இந்த பைக் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ டாப்பின்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ண போகிறோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Vitpilen. ஸோ இப்போ தான் ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். ஸோ Vitpilen கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ நான் சொன்ன நேரமாக என்னன்னு தெரியல. நம்ம பெரம்பலூர்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரோ பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருக்காப்புல ரிவ்யூ எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஸோ ப்ரோ இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது. நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. பட் அந்த ஒரே சப்ஸ்கிரைப் தானே, அதை மட்டும் பண்ணி விட்டிங்கன்னா போதுமே. அந்த மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஸோ உண்மையாக சொல்கிறேன். அண்ட் கைஸ் அன்றைக்கி சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு 450 வீடியோஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். இவ்வளோ ப்ராப்ளம்ஸும் தாண்டி பட் இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம 100 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முடியல. இது என்ன ரீசனுங்கிறதா எனக்கு சத்தியமாக தெரிலங்க. பட் நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக வியூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. சரி பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் பயங்கரமான கண்டென்ட்ஸ்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறக்கும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் பூஸ்டப் ஆகி சீக்கிரம் மேலே போகணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக போயிடுவோம். அண்ட் கைஸ் இன்றைக்கி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா Husqvarna வந்து Vitpilen 250 தான் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா அப்படியே கேடிஎம்மோட இன்ஜினே சொல்லலாம். ஸோ கேடிஎம்மோட சப் பிராண்ட். ஸோ கேடிஎம் பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேடிஎம்மில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎம் லாக் இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎம் லாக் இருக்காது. ஸோ இந்த வண்டி பற்றி தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அந்த சேனல் புதுசாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ சேனல் பிடிச்சிட்டு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாகிராம் ஐடி கிளிக்ஸ் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சினா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கைஸ் இதுக்கு மேலே வெயிட் பண்ணணும், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் ஃபேம் ஸோ இதான் பார்த்தீங்கன்னா பைக்கோட சைடு லுக்கு. ஸோ இந்த சில்வர் கலர் செம்மையாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு லுக்ஸு. அண்ட் கைஸ் இந்த வண்டி லைட்டாக பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து பார்ப்போமே எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த சைடில் வந்து பாருங்களேன், லைட்டாக ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கும்ல. ஸோ 2 கொம்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது ஆட்டுக்குட்டி தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. அண்ட் கைஸ் இது பார்த்தீங்கன்னா Vitpilen. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆகியிருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ரேர் பீஸ்னே சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 250cc இன்ஜின் தான் நமக்கு இந்த வண்டியில் கிடைக்குது. லிக்விட் கூல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா கிடச்சிருதுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே போட்டிருக்கா 110 செக்ஷன் அண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 செக்ஷன் டயர் கொடுத்துருக்காங்க. Duke250 கொடுத்த அதே செக்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் கைஸ் அப்படியே Vitpilen போயிட்டோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூரிங் செட்டப். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டயர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கஃபே ரேசர். ஸோ ட்ராக்லாம் ஓட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா டயர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அதே சேம் Duke250 இன்ஜின்கிறனால அதே பவர் அண்ட் டார்க் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ எவ்வளோடா அப்படின்னு கேட்குறீங்களா, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. 30 bhp பவர் அண்ட் 25 Nm ஆஃப் டார்க் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுது. கம்பேரிங் டாமி 250 அதை விட கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம். பட் Duke250 இது அடிக்குமா அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் நம்ம டாப் எண்ட் ஓட்டும் போது கண்டிப்பாக பார்ப்போம். ஃப்ரண்ட் லுக் வந்து பார்ப்போம். சாவி பார்த்திங்கன்னா எம்டி Duke250 அதெல்லாம் கொடுக்குற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. டேங்க்லேயே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா இதாங்க லுக்கு, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. வாவ், அதே Vitpilenல கொடுத்த அதே எல்இடி லைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க Husqvarna. ஸோ எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா யூஎஸ்பி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. டயர்ஸ் இது தான் இந்த இடத்துலையும் ஹச்சுங்கிறது மென்ஷன் ஆகிருக்கு. பட் ஐ லவ் திஸ் கைஸ். இங்கே பாருங்கள், வாவ், இதான் ஹை பீமு, பயங்கரமாக இருக்குல்ல. ஸோ நைட் டைமில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் சீட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்குது, பார்க்குறது நல்லாயிருக்கு. அண்ட் இது பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஒன்று கேட்போம். அண்ட் பேக்கில் பார்த்திங்கன்னா இதுதான் செட்டப். ஸோ டிஆர்எல்ஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. எல்இடி லைட்ஸ் நைட் டைமில் பவராகவே இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 9.5 liters டேங்க் கெப்பாசிட்டி தான் கொடுத்துருக்காங்க. மைலேஜ்னு பார்க்கும்போது அரௌண்ட் 25 to 30, ஹைவேஸில் 30 வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிட்டிஸ்குள்ளலாம் 20-25. ஸோ ரா பவர் மிஷினில் திருவ தான் தோணும். ஸோ போகும்போதே பார்க்க போகிறீங்க. எங்கேஸ் அப்படியே ஏறி உட்காந்துட்டு போவோம். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 3 lakhs கிட்ட வந்துருங்க. ஸோ ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியல. உங்கள் ஊரில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கரண்ட்டில் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ கூகுளில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துடும். அண்ட் இதான் பார்த்திங்கன்னா கன்சோலுங்க, அதே Vitpilenல கொடுத்த அதே கன்சோல் தான் இருக்குது. ஸோ லோ ஃபியூல் லெவல் எல்லாமே பார்த்திங்கன்னா மென்ஷன் ஆகுது. ஹீட் இஷ்யூ அண்ட் ஆர்பிஎம் இண்டிகேட்டர்ஸ் அண்ட் கேஎம்பிஹெச் கீர் இண்டிகேட்டர்ஸுமே பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பார்த்து சூப்பராக இருக்குல்ல. டைம் பார்த்திங்கன்னா இங்கே கீழே மென்ஷன் ஆகுது பாருங்கள். ஸோ நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க மோட் செட்டப்பு. அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா செட் பட்டன் இருக்குது. அண்ட் இது மவுண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதே Duke250 கொடுத்த அதே மவுண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. தலைவரே யார் நீங்கள், நல்லாயிருக்கு கைஸ். இங்கே பாருங்கள், உட்காந்து ஓட்டுற கோஸ்டரை ஆர்சியை விட குனிஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்குங்க. பட் ஹைட் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. எனக்கு பார்த்திங்கன்னா ஹைட் எட்டலைங்க உண்மையாக சொல்லணுன்னா. அதுதான் ஒரு மெயினான விஷயம். ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Duke250 அதே அந்த ஒரு 2 கல்லை உரசுனா எப்படி தெரியுமா சவுண்ட் கேட்கும், அந்த மாதிரி சவுண்ட் பார்த்திங்கன்னா இது ஸ்டார்ட் பண்ணும்போது சவுண்ட் கேட்கும். RC 390 அதே சவுண்ட் தாங்க கேட்கும். லெட்ஸ் எக்ஸாஸ்ட் நோட். த்ராட்டில் பண்ணும்போது ஃபுல்லும் வைப்ரேஷன் பார்த்திங்கன்னா ஹேண்டில் பாஸில் தெரியுது. பட் கொஞ்சம் பார்த்து ஓட்டணும், வாபிலிஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். லெட்ஸ் சி ஃபஸ்ட்டு கியரில் எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். கைஸ் ஒரு கியர்லேயும் அப்படியே ஆளை பின்னாடி தள்ளுதுங்க. ஓஹோ
கண்டிப்பாக வேற மாதிரி இருக்க போகுது கைஸ். ஸோ ஃபஸ்ட்டே சொன்னது தான், டோன்ட் ட்ரை திஸ் கைஸ், எல்லாமே ஜஸ்ட் ஃபார் கண்டென்ட். சேஃபாக தான் நான் பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணுறேன். போமா ஃபர்ஸ்ட் கியரில் இருக்குது. 51, 73, 97, 120. நல்ல ஒரு பவர் இருக்குங்க. இங்கே பாருங்கள் 5th கியர்லையுமே கைஸ் ஓட்டத்துக்கு தாங்க பயங்கரமாக இருக்கு. சீட் கம்ஃபர்ட் ரொம்பவே கம்மி தாங்க. கமான் கமான் மேன் கமான். ஐயோ கேமராவில் பூச்சி அடிச்சிடக்கூடாது. இந்த வீடியோக்கு முன்னாடி ட்ராக் வீடியோ போடுவோன்னா என்னங்க அது தெரியல. ஒரு ட்ராக் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்திலேயே பூச்சி அடிச்சிருச்சுங்க. ரியலி சாரி ஃபார் தட். கமான் மேன் கமான். இதில் பார்த்தீங்கன்னா 151 மேலே போகல. நம்ம ஆப்போசிட் ட்ராக் போய் செக் பண்ணுவோம். ஏன்னா விண்ட் பிளாஸ்ட் அதிகமாக இருக்குது இந்த சைடு. அப்படி தான் நினச்சி நம்ம ஆப்போசிட் ட்ராக் போவோம். பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா விண்ட் பிளாஸ்ட் இருக்கும். டாப் எண்ட் போகாது கைஸ். வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பாரில் தெரியுதுங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா யாருக்கு தெரியும் யாருன்னு. நம்ம வேலையை பார்ப்போம். பாருங்க பிரேக்கிங், ஃப்ரண்ட் பிரேக் பயங்கரம். என்ன ஒரே சைரன் சவுண்டாக கேட்குது, பயங்கரமாக இருக்கேப்பா. அதெல்லாம் பெரிய ஆள் வராங்க அந்த காரில். என்னம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் ஸ்டில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தே ஆல்சோ ஹியூமன், வி ஆல்சோ ஹியூமன், பட் வி டோன்ட் ஹாவ் ரெஸ்பெக்ட், தே ஹாவ் ரெஸ்பெக்ட். அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே கண்டிப்பாக தோணும். கைஸ் சின்ன பசங்களா, இந்த வீடியோ பார்க்குற எல்லா சின்ன பசங்களும் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், ஒழுங்காக படிங்கடா, நல்லா படிங்க. இன்னும் நம்ம லைஃப்பில் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது. நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட இருக்கவங்களும் சரி, தூரமாக இருக்கவங்களும் சரி. ஸோ நான் எதை சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரியும். படித்து பெரிய அளவை பாருங்கள். லைஃப்பில் இன்னும் சக்ஸஸ் பார்க்க வேண்டியது நிறையாவே இருக்குங்க. அவன் யூடியூப் பண்ணுறான், இது யூடியூப் பண்ணுறான்னா நான் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக இது பண்ண முடியாது. பிகாஸ் என்றைக்கு வேணாலும் எது வேணாலும் ஆகலாம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் சொல்கிறேன். ரெஸ்பான்ஸ், த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் தரமாக இருக்குது கைஸ். டாகி ஓரமாக போட்டாகி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5000 RPMல பவருங்கிறது நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஆப்போசிட் ட்ராக் பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கனே வந்துட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிடலாம் கைஸ். 51 96 நல்லா பவர் இருக்குது கைஸ். 4th கியர் இன்னும் கொஞ்சம் டாப் எண்ட் கொடுத்துருக்கலாம். ஐயோ வாபிள் ஆகுமே. $155, $157 கைஸ், ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறோம். $161 கைஸ். வாபிள் ஆகும் பாருங்களேன் இந்த இடத்துக்கிட்ட. ஐயோ இந்த ட்ராக் ஓட்டும்போது செம்மையான வாபிளுங்க. சத்தியமாக பயந்துட்டேன். ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவ்வளோதான். உங்களுக்கு யார் வீடியோ போடுவா? வேற மாதிரி இருக்குது கைஸ்.
அண்ட் கைஸ் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆன் ப்ரைஸ்னு பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 2,80,000 கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். ஆன் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியல. அந்த ப்ரைஸ் எதுக்கு இந்த பைக் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டாப் எண்ட் எதிர்பார்க்குறீங்க வித் ரா பவர் அப்படின்னா Duke 250 விட நீங்கள் இந்த பைக் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அண்ட் இது குனிஞ்சு ஓட்டுறதுனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெயின் இருக்குது. எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து வலிங்கிறது வந்துருச்சு. பட் இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூரிங் செட்டப்பில் Vitpilen வருது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் கிடைக்காது. பட் இது பார்த்தீங்கன்னா கஃபே ரேசர் டைப்னால டாப் எண்ட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். ஆப்போசிட்டில் போகிறவங்க கூட இந்த வண்டியை பார்க்குறாங்க. பப்ளிக் ரேஸுங்கிறது பயங்கரமாக கிடைக்கும் கைஸ். ஃபுல் கிளச்சில் இருக்குங்க, வண்டி போக மாட்டேங்குது. வாவ், ஸ்டில் திஸ் பைக் ஹேஸ் சம் யூனிக்னஸ் கைஸ். ஐ அக்செப்ட் இட். ஓகேங்க, இந்த வண்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல வீடியோஸ் வரும். அதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ சேனல் பிடிச்சி நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாகிராம் ஐடி கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிட்டா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டு போங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ரீச் பண்ண முடியும் முடிஞ்ச அளவு. தட்ஸ் ஃபீல் குட் மேன். உண்மையாலுமே யாராலுமே கொடுக்க முடியாத ஒரு சுகத்தை கண்டிப்பாக நம்மளோட வண்டி கொடுக்குங்க. அதுதான் ரியாலிட்டி. இங்கே பாருங்க கைஸ், அழகு. வா, இப்படி இருந்து பார்த்தாலும் அழகு, அப்படி இருந்து பார்த்தாலும் அழகு. நீ எப்படி இருந்து பார்த்தாலும் அழகு தான் டீச்சர்லாம். வேற மாதிரி இருக்குல்ல? வாங்க அப்படியே ப்ரோட்ட போய் கொடுத்துருவோம். ஓகே கைஸ், அப்படியே திரும்பி கடைசியாக ஒரு ராப்பா வர மட்டும் செக் பண்ணிட்டு முடிச்சு விட்ருவோம் வீடியோவை. ஹே, எங்கேயோ ட்ரிப் போகிறாங்க போல். பெரம்பலூர் கைஸ். ஸோ கண்டிப்பாக 100K அப்புறம் நம்ம ட்ரிப்லாம் பார்த்திங்கன்னா நிறையா போவோம். ஸோ என் கூட ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். முன்னாடியே பார்த்திங்கன்னா புக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இடத்துக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அதுக்கு நான் கேரண்டி. ஓகே கைஸ், 100K சீக்கிரம் போவோம். வேறு லெவலில் மாஸ் பண்ணுவோம். இப்போ அவரை மட்டும் பாருங்கள். ஐயோ பாருங்க பா, தரமாக இருக்கா வண்டி. ஓகே கைஸ், டாடா பை, டேக் கேர், லவ் யூ ஃபேம், கீப் சப்போர்ட்டிங். உங்கள் சப்போர்ட்டை மட்டும் கொடுத்துக்கினே இருக்கேன். டாடா பை, லவ் யூ, பை பை.